நம்ம இங்கே இருந்த பெரிய மழை காரணமாக இங்கே வந்து ஒரு 1000 குடும்பங்கள் குடும்பத்தை ஒட்டி இருந்தவங்க வந்து வீடு இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதை வந்து நாங்கள் VEECARE ஹாஸ்பிட்டலையும் இங்கே எதிர்த்தாப்பில் இருக்கிற சர்ச்சு அண்ட் L&T கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அந்த VR மால் இவங்க எல்லாருமா சேர்ந்து நிறைய நிவாரண பணிகள் செய்கிறாங்க. இதனால் நிறைய பேர் பயனடைகிறாங்க. இதே மாதிரி நிறைய பேர் இன்னும் செஞ்சாங்கன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு அது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். சரி, இன்றைக்கி ட்ரீட்மெண்ட் எத்தனை பேருக்கு கொடுக்குறீங்க? இன்றைக்கி இது வரைக்கும் ஒரு 1000 பேர்கிட்ட ஒரு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பேர் வந்தாலும் நாங்கள் பார்க்குறதுக்கு எங்கள் டாக்டர்ஸ் 5 பேர் இருக்கோம். மெடிக்கல் கேம்ப் அது சொல்லிட்டு இலவச மருத்துவ முகாம் இங்கே நடத்திக்கிட்டு இருக்கோம். இது வந்து டாக்டர்ஸ் வந்து இங்கே எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து டாக்டர் நடராஜன், டாக்டர் பிரியதர்ஷினி, டாக்டர் ஜெயந்தி எல்லாருமே இங்கே இருக்காங்க. இங்கே எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து மதியம் வரை வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இலவசமாக வந்து மருத்துவம் பார்த்து மருந்துகளும் கொடுத்தோம் தான் பிளான் பண்ணியிருக்கோம்.